ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு, வெந்தயம், 20 பூண்டு பல், 2 பச்சை மிளகா, 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயமும் பூண்டும் லைட்டாக இந்த அளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு இது கூடவே 2 தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிண்டி மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்கிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம புளியை கரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன் லெமன் சைஸில். அந்த புளி தண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் தேங்காய் பாலும் அது கூட கொஞ்சமாக சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான சின்ன வெங்காயம் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள்.